வெல்கம் டு அனிதாஸ் ஹெல்த் டிப்ஸ். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிப்ஸ் அண்ட் பியூட்டி டிப்ஸ் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பரவாயில்ல, இப்போது சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் என்ன வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட அப்புறம் சில விஷயங்களை பழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அப்படி என்னென்ன விஷயம்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது டீ குடிக்கிறது கண்டிப்பாக சாப்பிட்ட உடனே பண்ணவே கூடாதுங்க. டீ நீங்கள் மார்னிங்லேயோ ஈவினிங்லேயோ குடிக்கலாம். பட் ஆஃப்டர் த மீல், அதாவது மதியான சாப்பாடோ இல்லை டின்னரோ சாப்பிட்ட உடனே வயிறு ஃபுல்லாக டீ குடிக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா, அந்த டீயில் இருக்கிறது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஃபுட்டில் இருக்கிற அயன் எல்லாத்தையுமே அது எடுத்துரும். ப்ளஸ் உங்களுக்கு அந்த டீயில் இருக்கிற ஆசிட் என்ன ஆகும்னா உங்களுக்கு ப்ரோட்டீனோட மிக்ஸ் ஆகிடும், உங்கள் ஃபுட்டில் இருக்கிற ப்ரோட்டீனோட. ஸோ அதனால் என்ன பண்ணணும், டீ கண்டிப்பாக சாப்பிட்டோன்னே நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். அடுத்தது என்னென்னா, சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா டைஜஷன்ஸ் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகும். ஏன் அப்படின்னா, உங்களுடைய ஸ்டொமக்கில் இருக்கிற உங்களோட பிளட்டை ஃபுல்லாக டைவர்ட் பண்ணிடும் உங்களோட ஹேண்டுக்கு லெக்குக்கெலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு டைவர்ஷன் நடக்கிறதுக்கான பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே ஸ்டொமக்கில் இருக்கணும். அது குளிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்காது. அதனால் உங்களுக்கு டைஜஷனில் ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் சாப்பிட்டோடனே குளிக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஸ்லீப். அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உடனே என்ன ஆகுனா, சாப்பிட்ட மயக்கத்தில் போயிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. அப்படி பண்ணுறப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு டைஜஷன் ஜூஸ் இருக்கு இல்லையா உங்கள் ஸ்டொமக்கில், அது எல்லாமே அதே போல் டைவர்ட் ஆகிடும் தூங்கும் பொழுது. இதனால் உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் சாப்பிட்ட உடனே தூங்குறத ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு 30 மினிட்ஸ் கழித்து தான் நீங்கள் தூங்கணும். அடுத்தது நடக்கிறது. நிறைய பேர் சொன்னீங்கன்னா சாப்பிட்ட உடனே நடந்தீங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் நல்லா நடக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க அண்ட் நிறைய பேர் கேட்டுமே இருப்பீங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தப்புங்க. சாப்பிட்ட உடனே நடக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு எனர்ஜி நிறைய தேவைப்படும். நடக்கிறப்போ உங்களுக்கு எனர்ஜி தேவைப்படும். அந்த எனர்ஜி எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கே யூஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ உங்கள் டைஜஷனுக்கு எப்படி யூஸ் ஆகும்? அடுத்தது, நீங்கள் ஃப்ரூட்ஸு சாப்பிடவே கூடாதுங்க. சாப்பிட்ட உடனே, அதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம், எந்த டைமில் வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட்ட உடனே மட்டும் சாப்பிடவே கூடாது. ஏன் அப்படின்னா, ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஃபுட்டு உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஸோ இது ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரூட் சாப்பிடும்போது ஃப்ரூட் எடுத்தோடனே டைஜஷன் ப்ராசஸ்க்கு போயிடும். இந்த ஃபுட்டு வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ இதனால் உங்களுக்கு ரெண்டுமே கொலாபரேட் ஆகி நல்லா நடக்க வேண்டியதோ நடக்காமல் போயிடும். அதனால் நீங்கள் சாப்பிட்ட உடனே ஃப்ரூட் மட்டும் சாப்பிடாதீங்கங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப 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 நன்றி.